ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் டூ கிட்ஸ் கிஷோர். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஹாட் ஸ்டார் இல்லாமல் ஒரு சூப்பரான ஸ்போர்ட்ஸ் லைவ் டிவி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க டிஸ்னி ஹாட் ஸ்டார் வச்சு தான் பார்க்க முடியுதா, வேறு ஆப் இல்லையான்னு. அதுக்கான சொல்யூஷன் தான் இது. இந்த அப்ளிகேஷன் நேம் வந்து ஓரியோ டிவி. இந்த அப்ளிகேஷன் தாங்க. இந்த அப்ளிகேஷன் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பார்த்துக்கோங்க. இப்போ அந்த அப்ளிகேஷன் உள்ள போனோன்னே டிஸ்பிளே இப்படி தான் ஷோ ஆகும். இன்னிங் மேட்ச் வந்து எம்ஐ vs ஆர்ஆர். இப்போ நான் அதை கிளிக் பண்ணுறேன், எப்படி வருது பாருங்கள். ரிஃப்ரெஷ் கொடுங்க. அவைலபிள் லாங்குவேஜஸ்ன்னு வரும். கொடுத்தோடனே உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் வேணுமோ சூஸ் பண்ணிக்கலாம். நம்ம தமிழ் யூஸ் பண்ணுறேன். யூஸ் பண்ண இப்படியே டிஸ்பிளே ஆகும். உங்கள் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் ஒன்று தமிழ் என்ன போதும் அது ஷோ ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூட அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணி விட்ருங்க.